நகரம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு பத்திரிகையாளர் திரு சேக்குவேரா ஜெய்சங்கர் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். சார் வணக்கம். வணக்கம். இன்னைக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்னைக்கு கனமழை காரணமாக ஆறுகள் உடைச்சு இன்னைக்கு அங்கே உள்ள மக்கள் கிட்டத்தட்ட ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் அந்த வெள்ளத்தில் மூழ்கி மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கிறாங்க சார். இங்கே யாருக்குமே தெரியாத ஒரு சம்பவம் அங்கே அரங்கேறி இருக்கு. அதாவது ஸ்ரீவைகுண்டம் ரயில்வே நிலையத்தில் அங்கே நெகிழ்ச்சியான மற்றொரு சம்பவமும் நடந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் சார். அதை கேள்விப்பட்டீங்களா? கேள்விப்பட்டேன் சக்தி, நானும் படித்தேன், பார்த்தேன். உண்மையிலேயே நெகிழ்ச்சியான சம்பவம் தான். வைகுண்டம் ரயில் நிலையத்தில் ஒரு ரயில் பயணிகள் கிட்டத்தட்ட ஒரு 800 பேர் ஏற்பட்ட அந்த இந்த வெள்ளம் சிக்கிட்ட நிலையில் அந்த கிராமத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் அந்த மேலூர்னு சொல்லி ஒரு புதுக்குடி மேலூர்ன்ற கிராமத்தில் அவங்க அவங்கள காப்பாற்றிருக்காங்க. அது ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் தான். அந்த நெகிழ்ச்சியான சம்பவம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கணும். அது நெகிழ்ச்சியான சம்பவமாக அந்த கிராம மக்களால் மாற்றப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் பின்னோக்கி நம்ம போனோம்னா 1964 டிசம்பர் மாதம் ஒரு 17 அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆழிப்பேரழிப்பு மிகப்பெரிய அளவில் ஒரு அந்த சூழ்நிலை தனுஷ்கோடியே கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் அந்த வரலாறு. தனுஷ்கோடி கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிடுச்சு. தனுஷ்கோடி நகரம் அழிஞ்சு போச்சு. ஒரு தொழில் நகரமே அழிஞ்சு போச்சு. அந்த சம்பவத்தில் உங்களுக்கு கடல் உள்வாங்குச்சு. அதாவது ஆழிப்பேரலைன்றதே இப்போ நம்ம அந்த வீச்சு நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, 2004 நம்ம பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி இப்போ சுனாமின்ற வார்த்தை இப்போ நம்ம அறியப்படுறோம். அப்போ அந்த ஆழிப்பேரலை மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தினா ஒரு ஒரு சூழல். 1964 டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தனுஷ்கோடி நகரத்தில் இருந்த எல்லாமே ரயில் நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ், பள்ளிக்கூடம், தேவாலயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடலில் பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்போ அந்த அடிச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாம்பன்லேருந்து தனுஷ்கோடிக்கு வரக்கூடிய ஒரு ரயில் தனுஷ்கோடி ரயில் நிலையத்தில் இருந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 115 பயணிகள் இருந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரயிலோடு அடிச்சுட்டு போயிட்டாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 நாள் கழித்து டிசம்பர் 23ஆம் தேதி தான் 17ஆம் தேதி சம்பவம் நடக்குது. 23ஆம் தேதி தான் அதை மீட்பு பணிக்கே உள்ளே போக முடியுது. என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் மனித உடல்களாக தான் அங்கே இருந்துதான். அந்த ரயில் காலங்களில் தொலைத்தொடர்பு இருந்திருக்காதுல்ல சார்? ஆமாம், அதுவும் உண்மை. தொலைத்தொடர்பு இருந்திருந்தால் கூட அந்த மீட்பு பணியில் அந்த அளவுக்கு அங்கே ஈடுபட்டிருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆழிப்பேரலைன்றதே நமக்கு இப்போவும் தானே அந்த ஆழிப்பேரலை நம்ம தொலைத்தொடர்பு எல்லாம் இருந்து கூட நம்ம ஆயிரக்கணக்கான பேர் நம்ம பலியிட்டோமே. அதனால் தொலைத்தொடர்புக்கும் தொடர்பு, ஏன்னா தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டுரும். இந்த மாதிரி ஆழிப்பேரலை, வெள்ளம், புயல்ன்ற மாதிரி இப்போ நம்ம தொலைத்தொடர்பு இல்லாமல் தானே இருந்தோம் இந்த 2 நாட்களில் கூட. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரயில் பயணிகளுக்கு ரயில் அடிச்சுட்டு போகிறதுன்றது ரொம்ப அரிதிலும் அரிதாக நடக்கூடியது தான். இந்த மாதிரி ஒரு சில இது ஒன்று. இன்னொன்று கடந்த ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னாடி ஆந்திர பிரதேசம் பார்த்திங்கன்னா ஒரு ரயில் இரவு ரயில் வேகமாக போயிட்டுருக்கு. மழை வெள்ளம் ஒரு பக்கம், புயல் மழை வெள்ளம் ஒரு பக்கம் இருக்குது. ரயில் போயிட்டுருக்கும் போது என்னென்னா அந்த ரயில் பாலத்தில் இருக்கிற அந்த தண்டவாளம் பழைய பாலம், ரயில் பாலத்தில் பழைய ரயில் மேம்பாலங்கள் நிறைய இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது பாலங்கள் இருக்கிறதுனா கீழே பார்த்திங்கன்னா போக்குவரத்துக்காக இருக்கும். அந்த பாலம், அந்த தரைப்பாலம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாலங்கள் கட்டினா ரயில் போக கீழே பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகள் போகிறதுக்கோ இல்லை மனிதர்கள் போக்குவரத்துக்காக இருக்கும். அந்த பாலம் பார்த்தீங்கன்னா ரயில்வே தண்டவாளம் பார்த்தீங்கன்னா புயலில் அடிச்சுட்டு போயிடுச்சு. புயல் வெள்ளம் மழையில் அடிச்சு போயிடுச்சு. இரவு லோக்கோ பைலட், அதாவது ரயில் ஓட்டுநர் இருக்கிறார் இல்லையா, அவர் அது அந்த சிக்னல் அவருக்கு சரியாக கிடைக்கல. அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பிளைண்டாக ஓட்டின மாதிரி தான் ஆச்சு இரவு நேரம். அப்படி ஒரு தண்டவாளம் அங்கே துண்டிக்கப்பட்டிருக்குன்னு தெரியாமல் போகும்போது அங்கே ஒரு பெரிய விபத்தில் கிட்டத்தட்ட 100கணக்கான பேர் அதில் பலியானாங்க. ஸோ இது மாதிரியான முன் உதாரணங்கள் நமக்கு ஒரு அதிர்ச்சிகரமான முன் உதாரணங்கள் நமக்கு நிறைய இருக்குது. இந்த சூழ்நிலையில் தான் பார்த்திங்கன்னா கடந்த இந்த ஸ்ரீவைகுண்டத்தில் இப்போ கிட்டத்தட்ட 2 நாட்களாக உங்களுக்கு நல்லா தெரியும் 3 நாட்களாக தென் மாநிலங்கள் கடுமையான மழை, தொலைத்தொடர்புகளெல்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொன்னால் சாலைகளே துண்டிக்கப்பட்டிருக்கு. வரலாற்றிலே இதுவரையிலும் இந்த மாதிரியான மழை இல்லவே இல்லைன்ற அந்த அளவில் இருக்குது. எல்லா மாவட்டங்களும் துண்டு துண்டாக இருக்குது அப்படின்ற சூழ்நிலையில்
உதவிகள் போக்குவரத்து கூட இல்லை, தொலைத்தொடர்பு இல்லை. இந்த மாதிரியான சூழ்நிலையில் கிட்டத்தட்ட அமைச்சர்களே எங்கே இருக்கிறாங்க? அனிதா ராதாகிருஷ்ணன் அந்த அமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா 3 நாட்களுக்கு அப்புறம் அவர் வெள்ளத்திலிருந்து அவரை மீட்கக்கூடிய சூழ்நிலை, அமைச்சர்கள் தான் போய் இந்த மாதிரி நிவாரண பணிப்போம், அவரையே வந்து மீட்கக்கூடிய சூழ்நிலை தான் அங்கே இருந்தது. இந்த மாதிரி வந்து யாருமே வந்து அங்கே போகக்கூடிய நிலையில் வந்து ஒரு கையெறுப்பட்ட நிலையில் அங்கே இருக்கிற மக்களே அவங்கள காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கி வந்து தென் மாவட்டங்கள் முழுவதுமாக இருக்கிறது. திருநெல்வேலி பேருந்து நிலையமே கிட்டத்தட்ட அந்த மாதிரி. ஆமாம், எல்லா ரயில் நிலையங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்களா, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மட்டத்தில் வந்து தண்ணி இருக்கும்போது வந்து தண்டவாளங்களே வந்து கண்ணில் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட நிலையில் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலேருந்து ரயில் வந்து ஒரு ரயில் வந்து சென்னை நோக்கி வரக்கூடிய ரயில் வந்து பாதை தெரியாதனால லோக்கோ பைலட் ரொம்ப அனுபவசாலின்னு நினைக்கிறேன். இல்லை அது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து இது நமக்கு போக்குவரத்து வழியே இல்லைன்றது போது தண்டவாளம் வந்து அங்கே இருக்குதா இல்லையான்ற சூழ்நிலை இருக்கும்போது அவர் என்ன செய்கிறார், ரயில் நிலையத்தை நிறுத்திடுறாரு. ஒரு சில மணி நேரங்களில் அது வந்து தண்ணீர் வடிஞ்சிருக்குன்னு அவர் எதிர்பார்த்துக்கலாம். ஆனால் அடுத்தடுத்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீர் வற்றாமல் அப்படியே வந்து தேங்கி இருக்கிறதுனால அந்த ரயிலை செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. கிட்டத்தட்ட தண்டவாளங்களே வந்து அந்தரத்துல மூழ்கிட்டு இருக்கு. ஆமாம், மூழ்கிட்டு இருக்கும்போது பார்வைக்கு வந்து தண்டவாளமே தெரியாத போது ரயிலை எப்படி நம்ம அங்கே இயக்க முடியும்? இது மாதிரி வந்து சில இந்த மாதிரி வந்து பாலங்கள் வந்து ஏன்னா ஏற்கனவே ஒரு அனுபவங்கள் இருக்குல்ல, சில பாலங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து வழி பாலங்கள் இருக்கலாம், அதில் அடிச்சுட்டு போயிடலாம். தண்டவாளமே கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து அன்கண்டிஷனில் இருக்கும். சில அது கேட்டால் வந்து அதில் இந்த பாதுகாப்பு பணிகள் செய்யப்பட முடியாத மெயின்டெனன்ஸ் பண்ணாத சூழ்நிலை தான் இருக்கும். மெயின்டெனன்ஸ்க்கு ஆள் இருக்க மாட்டாங்க, வரவும் முடியாத சூழ்நிலை. அப்போ நீர்மட்டம் உயர்ந்திருக்கும், வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளைண்டாக வந்து ரயிலை இயக்க முடியாதுல்ல, மார்பளவு தண்ணி இல்லைன்னா தண்டவாளம் அப்படி இருக்கும்போது ரயிலை இயக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வமான செயல் இல்லை. அதனால லோக்கோ பைலட் ரொம்ப எச்சரிக்கையான சொன்னால் நிறுத்தியிருக்கிறாரு. அவர் என்னன்னா சில வற்றி போயிடும், சில மணி நேரங்களில் நம்ம போகலான்ற மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க. பாதுகாப்பான இடத்துல இன்னும் சொல்ல போனால் இங்கே முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, அவர் ரயில் நிலையத்திலே நிறுத்திட்டார். நடுவில் நிப்பாட்டல, ஆனால் அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அவசர உதவிக்கோ எது ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு இருக்குல்ல, ரயில் நிலையம்ன்றது ஒரு பாதுகாப்பு இல்லையா? ஏன்னா பக்கத்தில் உள்ள மக்கள் வந்து ஸ்ரீவைகுண்டம்ன்றது ஒரு முக்கியமான ரயில் நிலையம் தான். பட் இருந்தாலும் வந்து பெரிய ரயில் நிலையம் சொல்லிட முடியாது, பெரிய ஜங்ஷன்லாம் கிடையாது. ஆனால் வந்து ஒரு பாதுகாப்பான இடம் வந்து பெண்கள் எல்லாருமே இருக்கிறதுனால ஒரு பாதுகாப்பான இடத்துல வந்து அவர் வந்து முன்னெச்சரிக்கையாக அவர் வந்து நிறுத்தியிருக்கிறாரு. அதுக்கு வந்து உண்மையிலேயே லோக்கோ பைலட் வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு பிளைண்டாக வந்து செலுத்தாமல் அவருக்கு தகவல் வந்து இப்போ சரியான தகவல் பரிமாற்றங்கள் இல்லை, சிக்னல் பரிமாற்றங்கள் இல்லாத சூழ்நிலை, வானிலை ஆராய்ச்சி மையத்தில் வந்து தகவல் இல்லை, இந்த மாதிரி சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளைண்டாக வந்து செலுத்தாமல் அந்த ரயிலை வந்து ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலேயே நிறுத்தியிருக்கிறாரு. அப்படின்றது தான் வந்து முக்கியமான ஒரு இது. அந்த மக்களுக்கு வந்து அடுத்த கட்டம் என்ன கேட்டால் அவங்களுக்கு வந்து நான் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம்னா பரவாயில்ல, கிட்டத்தட்ட 40 மணி நேரம் வந்து வண்டி எடுக்க முடியாத இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பெரிய அளவுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அதுதான் அங்கே ரொம்ப முக்கியம். என்னன்னு கேட்டால் பெரிய கிராமங்கள் எதுவுமே இல்லாத புதுக்குடி மேலூர்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து என்னன்னா வந்து மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப சொற்பமான மக்கள். என்னென்னா மொத்தமே வந்து அந்த கிராமத்தில் வந்து 50 பேர் தான் இருக்கிறாங்க, 25 வீடு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கிராம மக்கள் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்றது தான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கிராம மக்கள் அந்த ரயில் பயணிகளுக்கு எந்த மாதிரியான வந்து சேவை செஞ்சாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் நினைவு கூர்றேன். என்னென்னா மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னது தான், தேசத்தின் ஆன்மா வந்து கிராமங்களில் தான் இருக்குதுன்னு சொன்னார். உண்மையிலே மகாத்மா காந்தி வந்து ஒரு தீர்க்கதரிசி தான் நான் நினைக்கிறேன். அவர் எதை மனசில் நினச்சி சொன்னார்ன்றது தெரியல. அந்த கிராம மக்கள் வந்து அந்த மேலூர், இந்த புதுக்குடி மேலூர் கிராம மக்கள், இந்த மக்களுக்கு ஒரே ஒரு கோயில் இருக்குது, பத்ரகாளியம்மன் கோயில்னு. அந்த கோயிலில் வந்து அந்த கிராம மக்கள் வந்து இந்த மக்கள் வந்து இந்த மாதிரி பசியிலையும் வந்து தண்ணீர் இல்லாமல், பால் இல்லாமல், குழந்தைகள், முதியோர்கள் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ பேருன்னு கேட்டிங்கன்னா 800 பேர். இந்த 800 பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே நிர்வாகத்தால் அந்த இடத்துல எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழல். அங்கே இருக்கிற ஒரு ஆர்பிஎஃப் அதிகாரியும் சரி தான், இல்லை அங்கே இருக்கிற அந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் சரி, அவங்களுக்கே வந்து எங்கே போகிறது எங்கே எதுவும் கிடைக்காத ஒரு சூழல் தான் அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 800 பேருக்கு பயணிகளுக்குமே என்ன செஞ்சிருக்காங்க, அந்த கிராம மக்கள் வந்து
கிட்டத்தட்ட ரொம்ப அன்பாகவும் ரொம்ப வந்து பரிவோடு வந்து அவங்கள வந்து அந்த முதல்ல இவங்க தான் வந்து இந்த பயணிகள் ஏதாவது கிடைக்குமான்ற மாதிரி நடந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரயிலில் வந்து மக்கள் வந்து இது மாதிரி ஒரு 800 பேர் வந்து அவதிப்படுறாங்க. இந்த பக்கம் போக முடியாமல் அந்த பக்கம் போக முடியாமல் இருக்கிறாங்க போது அந்த கிராம மக்கள் வந்து மக்கள்லாம் பெரிய அளவில் மக்கள் கூட இல்லை, சொற்பமான மக்கள், ஒரு 50 பேர்னு கேட்டால் அவங்க வீட்டில் இருக்கிற மளிகை சாமான்கள், காய்கறிகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அவங்களுக்கு சமைச்சு கிட்டத்தட்ட 2 இரவுன்னு வச்சுக்கோங்களேன், 40 மணி நேரம் அவங்களுக்கு தேவையான வந்து உணவு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே 40 மணி நேரத்துக்கு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ உணவு வந்து எல்லாருக்கும் கேட்டு கிட்டத்தட்ட ஒரு விருந்தோம்பலே நடத்தியிருக்கிறாங்க. இதுவும் மிகப்பெரிய செல்வந்தர் வாழற வீடுகள் மாதிரி தெரியல, மிகவும் ஏழ்மையான மக்கள் தான், விவசாயம் பண்ணுறவங்க தான். பெரிய அதுதான் சொன்னேன், மொத்தமே அந்த ஊரில் கேட்டால் ஒரு 2 தெருக்கள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மொத்தமே 25 வீட்டில் 50 பேர் வாழக்கூடிய அந்த 50 பேரை வந்து கிட்டத்தட்ட 800 பேருக்கு வந்து சமைச்சு இந்த பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து சமைச்சு அவங்களுக்கு வந்து சாப்பாடு, பால் எல்லாமே வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. 40 மணி நேரம் வந்து அந்த மக்களுக்கு வந்து எந்த விதமான கஷ்டங்கள், உணவு சம்மந்தமாக எந்த கஷ்டங்களும் கொடுக்காம அவங்கள பார்த்துருக்குறாங்க போது மிகப்பெரிய விஷயம். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நெகிழ்ச்சின்றது உச்சத்தில் சொல்லலாம். இது மாதிரி எங்கேயாவது நடந்திருக்குமா, வேற எங்கேயாவது நடந்திருக்குமா அப்படின்றது 50 பேர் வந்து வெறும் 50 பேர் வந்து இன்னைக்கு அந்த மக்களே வெள்ளத்துல சூழ்ந்து இருக்கிறாங்க. அதுதான் இப்போ சாப்பாடு போடுறாங்க பெரிய விஷயம். அதுதான் இப்போ அவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் இருந்து, போக்குவரத்து வசதி இருந்து, இல்லை அவங்களும் வந்து அவங்களுக்கு இப்போ இவங்களுக்கு எல்லாம் ரயில் நிலையத்தில் ஒரு பயணிகளாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன கஷ்டமோ அதே கஷ்டம்தான் அந்த மக்களுக்கும். ஒரு அவங்க வந்து விவசாயம் பண்ணுறவங்க தான் தவிர அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து துண்டிக்கப்பட்ட நிலையில் தான் இருக்கிறாங்க எல்லா வகையிலையும். அவங்களும் ஒரு உதவி, ஆமாம், அவங்களும் உதவி எதிர்பார்க்கிற நிலையில் அவங்க வீட்டில் இருக்கிற பொருளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி மனநிலை வந்தது தான் அங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரியான மனநிலை வந்து இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும், இந்த 800 பேரை காப்பாற்று. ஏன்னா 100 பேர் 50 பேர் தான் பரவாயில்ல, 800 பேர் அந்த ரயில் பயணித்த 800 பேருக்கும் 40 கிட்டத்தட்ட மணி நேரம் அவங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு அவங்களுக்கு வந்து உணவும் பால் எல்லாமே. இதில் சில பேர் ரயில்லையே இருந்திருக்கிறாங்க, அந்த கோயிலுக்கு போகாமல் ரயிலே இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் தேடி போய் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு செஞ்சுருக்கிறாங்க. சில பேர் ரயிலே இருந்திருக்கிறாங்க, சில பேர் அந்த கோயில் பக்கத்தில் போயிருக்காங்க. அந்த ரயிலில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து சாப்பாடு எத்தனை கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது பெரிய உண்மையிலே இது வந்து இது மாதிரி கூட வந்து மக்கள் இருக்கிறாங்களே அப்படின் போது அப்போ அந்த காந்தி சொன்னோட அந்த நினைவு தான் வருது. அதாவது நம்ம தேசத்தின் ஆன்மா வந்து கிராமங்களில் தான் இருக்குன்னு. அந்த கிராமம் வந்து இந்த மக்கள் வந்து உண்மையிலே வந்து பாராட்ட வேண்டிய மக்கள். ரயில்வே நிர்வாகம் வந்து உண்மையிலே வந்து தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கட்டும் அல்லது ரயில்வே நிர்வாகம் இருக்கட்டும், அந்த மக்களை வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே பாராட்டும். ஒட்டுமொத்தமாக மனிதநேயம் உள்ள அத்தனை பேருமே அந்த மக்களை வந்து பாராட்டுறாங்க. நம்ம கடந்த காலத்தில் பல விஷயங்கள் பார்த்தோம். இப்போ தனுஷ்கோடியில் நடந்த அந்த சம்பவமாக இருக்கட்டும், இல்லை ஆந்திர பிரதேசம், இன்னமும் பல இடங்களில் வந்து இந்த விபத்தில் வந்து இந்த மாதிரி வெள்ளம் சூழக்கூடிய அந்த இருக்கு இல்லையா, வெள்ளம் புயலில் பாதிக்கப்படக்கூடிய பல விபத்துகள் நடந்திருக்கு. அப்போ அந்த விபத்துகள் தவிர்த்த அந்த லோக்கோ பைலட்டை உண்மையிலே பாராட்டணும். ஃபஸ்ட்டு அவர் வந்து அந்த ரயிலை நிறுத்தி உங்களுக்கு வந்து முதல் பாதுகாப்பு கொடுத்துருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவளித்த அந்த கிராமம் இருக்குது, ஒட்டுமொத்த அந்த கிராம மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாராட்ட தகுந்தவங்க. இதெல்லாம் வரலாற்றில் வந்து எல்லாம் மறக்க முடியாத ஒரு சம்பவம் சக்தி. எவ்வளோ நெகிழ்ச்சியாக, ஏன்னா அந்த மக்களுக்கு வந்து என்னென்னா பெரிய பின்புலம் வசதி வாய்ப்புகள் அந்த மாதிரி இருந்தால் கூட சரி அவங்க வந்து செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்கே உதவி தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. இங்கே எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு தனக்கு மீது தான் தானம் தர்மம்லாம் சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, இந்த தர்மம் எப்படி இல்லை இன்னும் கூட அங்கே அந்த பாதிக்கப்பட்ட ரயில் பயணிகள்லாம் அந்த பேட்டிகளில் சொன்னாங்க, அதாவது அவங்களுக்கே சாப்பாடு இல்லை, நாங்கள் தண்ணி அதுதான் நீங்கள் விருந்தாடியாக வந்திருக்கீங்க, எங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டு. அதாவது ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் அவங்க வந்து ஏழ்மனையில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் இந்த மாதிரி சூழல் இருக்கிறதுனால கேட்டிங்கன்னா குறைந்த மளிகை சாமான்கள் தான் வீட்டில் இருந்துருக்குது. அதுக்கப்புறம் அவங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை, ஏன்னா துண்டிக்கப்பட்டிருக்கு. மாவட்டமே அங்கொன்று இங்கொன்றுமா பார்த்தீங்கன்னா துண்டிக்கப்பட்டு தான் இருக்குது. கிராமங்களும் துண்டிக்கப்பட்டிருக்கு, எல்லா இடத்துலும் வெள்ளம் சூழலுது. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஐயோ நமக்கு இவங்களுக்கு போட்டோன்னா நமக்கு சாப்பாடு இருக்குமோ இருக்காதோன்ற அந்த எண்ணம் வரும் இல்லையா. அதனால தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன், தனக்கு மீது தான் தானம் தர்மம்னு சொல்கிறாங்களா, அதையே உடைச்சிருக்காங்க அந்த மக்கள். அவங்களுக்கு இல்லைனாலும் அந்த கிராம மக்களுக்கு வந்து அந்த ரயில் பயணிகளுக்கு வந்து எல்லாமே வந்து கொடுக்கணும்னு சொல்கிறத ரொம்ப ஆர்வமாக அந்த காட்சியை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. இப்படி கூட வந்து மக்கள் இருக்கிறாங்களே. ஸோ
ஸோ அப்படி தான் நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே அந்த மழை கூட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததான் இன்னொரு மழை பெஞ்சிருச்சுன்னா அந்த மக்கள் பார்த்துட்டு அந்த நிகழ்ச்சியில் தான் வந்து கண்கள் பணிக்குது. எப்படி நம்ம வந்து ஒரு நிகழ்ச்சியான சம்பவத்தை கண்கள் பணிக்குதோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வானம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலே படிச்சிருக்கும். இயற்கை என்னதான் சீற்றத்தை கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து அந்த இயற்கை சீற்றத்தில் போராடிட்டு இருக்கிற மக்களுக்கு இன்னொரு போராடுற மக்கள், ரெண்டு தரப்புலையுமே போராடுற மக்கள் தான். அந்த கிராம மக்கள் அந்த வெள்ளத்துலேருந்து மீண்டு வரத்துக்கு போராடக்கூடிய மக்கள் தான். ஆனால் இன்னொரு போராட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து உதவி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். அந்த வானம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்கள் பணிச்சிருக்கும் போல இருக்குது இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் மகாத்மா காந்தி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையும் சரி, இன்னைக்கு தற்காலத்தில் இப்போ வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும், ரயில்வே அமைச்சராக இருக்கட்டும், முதல்ல வந்து பயணிக்கக்கூடிய கிராமம் என்னென்னா என்ன கேட்டால் அந்த புதுக்குடி மேலூர் கிராமத்தில் தான் பயணிக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வறுமையில் மிகவும் கோரப்படியில் இருக்கிற அந்த ஒரு கிராம மக்கள் பசியில் வாழக்கூடிய அந்த ரயில் பயணிகளுக்கு வந்து ஓடோடி வந்து அந்த கோயிலில் வந்து சமைச்சு அவங்களுக்கு வந்து விருந்தாளிகளாகவே வந்து பரிமாறுறது பார்த்தீங்கன்னா வரலாற்றில் இதுவரையிலும் நான் வேற எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா சார், நகர்ப்புறங்களில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து இப்போ நகர்ப்புறத்தில் இருந்து வளர்ந்தவங்க இப்போ கிராமப்புறங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை, விவசாயிகள் போராட்டம், மாறுபாடு வேலை இருந்ததுன்னா கூட பெரிய அளவில் அவங்களை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு கிராம மக்களுடைய அந்த மனித நேயத்தை வந்து இன்னைக்கு அத்தனை பேரும் இன்னைக்கு பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. எனக்கு இதில் கூட சின்ன ஒரு உடன்பாடு இருக்கு. பல மீடியாக்கள் வந்து இந்த செய்தியை வந்து பெரிய அளவில் வெளியிடலைன்ற அந்த ஆதங்கம் நமக்கு இருக்குது. நம்ம நகரம் வந்து எப்போவுமே வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் வந்து முக்கியத்துவம் நம்ம கொடுப்போம். பல சமூக வலைதளங்கள் வந்து இதை வந்து ஒரு பெரிய செய்தியாக வெளியிடல. ஒரு சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அதை போட்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து பெரிய அளவில் வந்து இது வந்து இந்த மக்கள் வந்து அந்த கிராம மக்கள், ஒட்டுமொத்த கிராம மக்களுமே கௌரவிக்கப்படணும்னு தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அதை வந்து ஒரு செய்தியாக வந்து மற்ற யூடியூப் சேனல்களும் வந்து வெளியிடணும்னு தான் நினைக்கிறேன். அதில் வந்திருக்கிற அத்தனை பேருமே வந்து கேட்டிங்கன்னா வந்து சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் வந்து சென்னைக்கு வந்து திரும்பின பிறகு அவங்க வந்து எக்மோர்னு நினைக்கிறேன் அநேகமாக, அந்த சென்னைக்கு திரும்பின உடனே அவங்க வந்து கண்ணீர் வடிக்கிற அந்த காட்சி நம்ம பார்த்தோம். எல்லாருமே நெகிழ்ச்சியோடு பேசுகிறாங்க. அவங்க வந்து அந்த அனுபவத்தை சொல்கிறாங்க. அந்த மக்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உச்சி மோந்து பாராட்டுறாங்க. அப்படிங்கும்போது பண்ணால் அப்போ அந்த மாதிரி நிலைமையில் எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட உயிர் பாதுகாக்கப்பட்ட நிலையில் பணம் எல்லாமே அதுதான் எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. அது இதில் முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயத்த இங்கே பார்க்கணும். இந்த மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. அந்த கிராம மக்களுக்கு இதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு சாப்பாடு போட்டிங்களே, அதுக்காக இந்த பணத்தை வச்சிங்கன்னு சொல்லும்போது அந்த கிராம மக்கள் அந்த பணத்தை வாங்கலை. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிட்டத்தட்ட ஒரு 800 பேர் வந்து சமைச்சிருக்கிறாங்க. வந்து கிட்டத்தட்ட வந்து 6 வேலைன்னு வச்சுக்கோங்க. ஏறக்குறைய 40 மணி நேரம்னா ஒரு 6 வேலைக்கு தேவையான உணவு, பால் எல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு வந்து கேட்டால் பணம் கொடுத்த போது ஒரு அன்பு, அதாவது கேட்டால் ஒரு பரிமாற்றம், ஒரு அன்பின் பரிமாற்றம். சரி இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி பண்ணக்கூடாது. அந்த பணத்தை வாங்க மறுத்துட்டாங்களா அந்த கிராம மக்கள். அப்போ எப்படிப்பட்ட மக்கள் நம்மளுடைய வந்து நம்ம மக்கள்கிட்ட நம்ம ரொம்ப பெருமையாக இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எவ்வளோ பணம் படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதவி கேட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த வெள்ளம் புயலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து தன்னை காப்பாற்றிக்கிற போராட்டத்தில் தான் இருக்கிறாங்க தவிர அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுன்ற அந்த எண்ணம்ன்றது மிக மிக சொற்பமாக தான் இருக்குது. ஆனால் வசதி படைத்த மக்கள்கிட்டயே நான் சொல்கிறேன், எந்த வசதியுமே இல்லாத ஒரு குக்கிராமம், அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து ஒரு 50 பேர் தான், 25 வீடுகள் தான் இருக்குது. அந்த 25 வீடுகள் இருக்கிறவங்க சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 40 மணி நேரத்துக்கு தேவையான உணவும் தண்ணி பால் எல்லாத்தையும் வந்து உபசரிப்போடு வந்து விருந்தாளிகளை மாதிரி உபசரிச்சிருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாத்துருக்குறாங்கன்னும் போது அதுக்கான பணம் கொடுத்தாலும் வேணான்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் இங்கே தான் இதுதான் மனிதநேயத்தின் உச்சம். இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த தேசம் இந்த கிராம மக்களை கொண்டாடணும்னு சொல்லலாம். இந்த தேசமே கொண்டாடக்கூடிய ஒரு கிராமம்னு கேட்டால் அந்த புதுக்குடி மேலூர் கிராமம் தான். அது பிரதமராக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ரயில்வே அமைச்சராக இருக்கட்டும், அவங்க பயணிக்க வேண்டிய அந்த கால்கள் பட வேண்டிய இடம் அந்த கிராம மக்கள் தான். நரேந்திர மோடி வந்து இந்த மக்களை பாராட்டி அவருடைய கால் வந்து அந்த புதுக்குடி கிராமம் மேலூர் கிராமத்தில் அவர் கால் வச்சார்னா மகாத்மா காந்தி கால் வச்சது சமம். இது நான் ஏதோ வந்து இதுக்காக சொல்கிறேன், உண்மை. அது ரயில்வே அமைச்சராக இருக்கட்டும், ரயில்வே அமைச்சர் கால் வச்சார்னா லால் பகதூர் சாஸ்திரி ஒரு ரயில்வே அமைச்சர் இருந்தார், மிக நேர்மையான, அவர் கால் வச்ச சமம். பிரதமர் மோடி வந்து அந்த புதுக்குடி மேலூர் கிராமத்தில் கால் வச்சாருன்னா அவங்கள பாராட்டுறதுக்காக கால் வச்சாருன்னு சொன்னால் மகாத்மா காந்தி நடந்ததுக்கு சமம் அந்த கிராமத்துக்கு. நிச்சயமா சார், அந்த அளவுக்கு நான் நெகிழ்ச்சியோடு நான் பார்க்குற
நிச்சயமாக சொல்கிறேன். நம்மளுடைய காணொளிகள் வந்து இன்னும் பல காணொளிகள் வந்து வாயிலாக வெளியே போகணும். அது வந்து ரீச் ஆகணும். ஆட்சியாளர்களுக்கும் ரயில்வே அமைச்சருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல் போகணுன்றதுக்கு தான் நான் சொல்கிறேன். நிச்சயமாக சார். இன்னைக்கு அந்த புதுக்குடி மேலூர் கிராம மக்களுடைய மனிதநேயத்தினுடைய உச்சக்கட்டத்தை இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மக்கள் கௌரவிக்கப்படணும் அப்படின்றதான் எல்லாருடைய ஆசையும் கூட. இணைப்பில் வந்ததுக்கு நன்றி சார். நன்றி சக்தி.